Hi friends, welcome to our channel. Let's know it. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாம ஒரு ஸ்ரீகண்ட் ரெசிபி பார்க்க போறோம். அதாவது ஹங்கர்ட் யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஸ்ரீகண்ட் ரெசிபி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு இந்த ஸ்ரீகண்ட்ல நான் பாத்தீங்கன்னா கேசர் எலாச்சி ஸ்ரீகண்ட் பண்ணி காமிக்க போறேன். இதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் என்னெல்லாம் பார்த்துடலாம். ஹங்கர்ட் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஹங்கர்ட் எப்படி பண்றதுங்கறதோட வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல இருக்கு. லிங்க் டீல்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறமா வார்மாக இருக்கக்கூடிய பால் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா பவுடர் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு பவுடர் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்னைக்கு ஹங்கர்ட் யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஸ்ரீகண்ட் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். அட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாஃப்ரானை இந்த பாலில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பால் கொஞ்சம் வார்மாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வார்மாக இருக்கக்கூடிய பாலில் ஒரு கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்க போகிறோம். ஸோ தட் நம்மளோட ஸ்ரீகண்ட் ரெடியாகி வர்றப்போ இந்த குங்குமப்பூவோடைய ஃப்ளேவர் எல்லாமே இந்த பாலில் நல்லாவே வெல்கம்பைன் ஆகிடும். பால் வார்மாக இருக்கணும். அப்போ தான் அந்த குங்குமப்பூ அதில் ஊறி அதனுடைய ஃப்ளேவர்ஸை லூசன் அவுட் பண்ணும். அதே டைமில் ஒரு கேசர் கலரையும் கொடுக்கும். இப்போது நம்ம ஹங்கர்டை பீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நல்லா திக்காக இருக்கக்கூடிய ஹங்கர்ட் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல திக்காக இருக்கக்கூடிய ஹங்கர்ட் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த ஹங்கர்டை நல்லா விஸ்க் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி விஸ்க் வச்சும் விஸ்க் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஹேண்ட் பிளெண்டர் யூஸ் பண்ணியும் விஸ்க் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மூத் அண்ட் க்ரீமியாக இதோட டெக்ஸ்டர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்மளோட ஹங்கர்டை க்ரீமியாக பீட் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பவுடர் சுகரை சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த பவுடர் சுகரையும் இது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கர்டு கூடவே நல்லா மிக்ஸ் ஆகிடட்டும். இப்போ அந்த பவுடர் சுகரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கேசர் மில்க், அதாவது வார்மான மில்கில் நம்ம கேசர் சோக் பண்ணி வச்சுருந்தோம். அதை சேர்த்துக்கலாம். இனி இது கூடவே காடமம் சேர்த்துக்க போகிறோம். அதாவது ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறோம். இதனோட ஃப்ளேவரிங் ஏஜெண்டே இந்த கேசர் அப்புறமா எலாச்சி தான். நல்லா கலந்துக்கலாம். ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணிக்க போகிறோம். சரிங்களா? ஒரு ஸ்மூத்தான க்ரீமி டெக்ஸ்டருக்கு வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் இது கூட கொஞ்சம் சாப் பண்ண நட்ஸ் நான் சேர்த்துக்க போகிறேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப் பண்ண ஆல்மண்ட்ஸ் சேர்த்துருக்கேன். அப்புறமா சாப் பண்ண பிஸ்தாச்சோ சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக மாத்திரம் எடுத்து செப்பரேட்டாக வச்சுருக்கேன் கார்னிஷிங்காக. ஸோ இப்போது இதையும் நல்லா இது கூட கலந்து விட்டாச்சு. இப்போது இதை ஒரு சின்ன குட்டி கப் இல்லைன்னா பவுலில் நம்ம ப்ரெசென்ட் பண்ணிட போகிறோம். இப்போது இந்த மாதிரி ஷார்ட் கிளாஸில் நம்மளோட ஸ்ரீகண்ட் ஒரு லேயர் வச்சிடலாம். இது மேலேயே கொஞ்சமாக சாப் பண்ண நட்ஸ் சேர்த்துக்க போகிறோம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட் அண்ட் பிஸ்தா ஒரு லேயர் சேர்த்துருக்கேன். அப்புறமா அது மேலேயே அடுத்த லேயர் ஆஃப் ஸ்ரீகண்ட், இன்னும் ஒரு லேயருக்கு நட்ஸ் சேர்த்துக்க போகிறேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். உங்களுக்கு எந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணிக்கலாம். அண்ட் டாப் லேயர் ஆஃப் ஸ்ரீகண்ட் வச்சு சர்வ் பண்ணிடலாம். இது மேலேயும் கொஞ்சமாக சாப் பண்ண நட்ஸ் வச்சிடலாம்.
இதே மாதிரியே எல்லா ஸ்ரீகண்டையும் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். நம்மளோட சூப்பரான ஸ்ரீகண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா கேசர் எலாச்சி ஃப்ளேவரில் இருக்கக்கூடிய ஸ்ரீகண்ட். நீங்களும் மறக்காம இந்த ஸ்ரீகண்ட் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்கிறதுக்கு மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் ஹங்கர்ட் யூஸ் பண்ணி எப்படி ஒரு டெசர்ட் பண்ணுறதுங்கிறத தெரிஞ்சுக்கட்டும். ஆல்சோ நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய ரெகுலரான அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரியும். நம்ம ஆல்டர்னேட் வில்லேஜில் ரெசிபிஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் நம்ம இன்ஸ்டாகிராமில் நீங்கள் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலைன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் ஆக்டிவில் இருக்கும். தட்ஸ் இட் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாகவே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான another ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். பை ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.